ஸோ பேக்கரி ஒரு குட்டி ஷாப்புக்கெலாம் இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதோட ஒர்க்கிங் வீடியோஸ்லாம் காமிக்கிறோம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா காஃபியோட டிகாஷன்ஸ் மட்டும் நீங்கள் மேக் பண்ணி எடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 2 டேப்ஸ் இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மில்க்குக்கு ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் ஒன்று. செகண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீக்கோட டிகாஷன்ஸ் எல்லாம் இருக்கும். இது ஆல் இன் ஒன் மிஷின்ஸ். ஸோ பிளக் பாயிண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு பிளக் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து இப்போ ஆல்ரெடி காஃபி போட்டுருக்காங்க. இது காஃபியோட பவுடர்ஸ் போட்டு மேனுவலாக ஹாட் வாட்டர் ஊற்றிருக்கோம். ஸோ டிகாஷன்ஸ் ஸோ நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா மில்க் இருக்குது உங்களுக்கு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா டீயோட டிகாஷன்ஸ் இருக்கும். இதில் ஒன்று நான் காமிக்கிறேன். ஸோ 4 டேப் இருக்குது உங்களுக்கு. ஃபஸ்ட்டு டேப்பில் பார்த்திங்கன்னா காஃபியோட டிகாஷன் வருது. ஸோ செகண்டில் பார்த்திங்கன்னா மில்க் வரும் உங்களுக்கு. ஸோ தேர்டில் பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் வரும். ஸோ ஃபோர்த் ஒன்னில் பார்த்திங்கன்னா டீயோட டிகாஷன்ஸ் வரும் உங்களுக்கு. ஸோ ஆல் இன் ஒன் மிஷின் உங்களுக்கு. ஸோ இதில் பின்னாடி பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் இருக்கும். ஸோ இந்த டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா 0 to 110 டிகிரி வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ 70, 80 அது மாதிரி எவ்வளோ இருக்கோ அது மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ட்ரைன் பண்ணுறதுக்கு ஹாட் வாட்டரில் ஃபுல்லாமே ட்ரைன் பண்ணுறதுக்கு ஒரு டம்மி போட்டு நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இது. ஸோ முன்னாடி பார்த்திங்கன்னா 2 லைட்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெம்பரேச்சர் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிடும் உங்களுக்கு இதில். ஸோ இது வந்து வாட்டர் லெவல் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்கு. ஸோ இந்த வாட்டர் லெவல் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் லெவலாவது நமக்கு இருக்கணும். இப்போதைக்கு வாட்டர் லெவல் இங்கே இருக்குது உங்களுக்கு. ஸோ ஒரு மினிமம் லெவல் இருந்தால் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஆல் இன் ஒன் மிஷின். ஸோ பேக்கரிஸ் அது மாதிரிலாம் நிறைய யூஸ் பண்ணிக்கோங்க, பெட்டராக இருக்கும் உங்களுக்கு.